ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். மனோஜ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கு நன்றி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், நான் அப்காட், அதாவது சாமிமலை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கேன். அப்கண்ட்ரியில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அந்த பேர் வந்து சாமிமலை, அதுக்கு இங்கிலீஷில் வந்து அப்காட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்காட் பகுதியிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரும்போது ஃபேர்லான் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் வரும். ஃபேர்லான் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு வாட்டர்ஃபால் இருக்குது. அழகான ஒரு நீர்வீழ்ச்சி. அதை பார்க்குறதுக்காக மட்டும்தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். தனியாக தான் வந்திருக்கிறேன். ஸோ நம்ம அது கிட்ட போயிட்டு என்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நான் என்றைக்குமே இந்த இயற்கை விஷயங்களில் பெருசாக ரிஸ்க் எடுக்கிறது கிடையாது. குறிப்பாக இந்த தண்ணி ஆறாக இருக்கட்டும், வாட்டர் ஃபால்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி இல்லைலாம் எதுலேயுமே பெருசாக ரிஸ்க் எடுக்கிறது கிடையாது. அதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு அப்படியே நான் வந்துடுவேன். ஸோ அதுக்காக மட்டும்தான் இப்போ நான் வந்திருக்கேன். இந்த பக்கம் யாராவது வாரத்துக்கு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலுமே கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறேன். ஏன்னா இது நிறைய பேருக்கு இந்த ஏரியா தெரியாது. அப்படி தெரிஞ்சவங்க யாராவது வாரீங்களா இருந்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பத்திரமா வாங்க. ஏன்னா வார வழியில் ரோடும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதே நேரம் ஹட்டன் டவுன்லேருந்து இதுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால், ஹட்டன்லேருந்து அப்காட் சாமிமலை டவுனில் யார்கிட்டையாவது கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஃபேர்லான் இப்போ எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லுவாங்க. நீங்கள் கூகுள் மேப்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, நம்ம அப்படியே கொஞ்சம் கீழே போயிட்டு வரலாம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட இதோட வியூவே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அழகாக இருக்கும். இது தண்ணி வந்து அங்கேருந்து வருது. ஆனால் இதுக்கு மேலே நிறைய எஸ்டேட்ஸ் இருக்குது. அதெல்லாம் எந்தெந்த எஸ்டேட்னு தெரியல. ஏன்னா இந்த பக்கம் யாருமே ஊருக்காரவங்க யாருமே இல்லை. ஒரு விசாரிக்கிறது கூட யாருமே கிடையாது. அங்கேருந்து வருதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சப்போஸ் அங்கே நம்ம சறுக்கிட்டு வந்தோன்னா அப்படியே வந்து இங்கே கீழே விழுந்து அப்படியே செத்து போயிடலாம். அதனால் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் யாரும் இந்த இடத்துல வந்து ரிஸ்க்கெலாம் எடுக்காதீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. அந்த தண்ணி அப்படியே வருது. அப்படியே பார்ப்போம் கீழே போயிட்டு. ஆக்சுவலி பைக் எங்கே போட்டுட்டு அப்படியே கீழே நடந்து போகலாம். பட் ஹெல்மெட் ஜாக்கெட்டெல்லாம் நம்ம கையில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. லாக் பண்ணிட்டேன்னா. ஸோ இதுக்கு வந்து ஏற்கனவே ஒரு நாள் நான் வந்திருக்கிறேன். அப்போ வந்து ஃபேமிலியாக வந்தோம். ஃபேமிலியில் ஒரு 4-5 பேர் வந்தோம். ஸோ அப்படி கூட்டமாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓகே தான். பட் தனியாலாம் அப்படி வாரீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஒன்று. அது இல்லாமல் அப்படி வந்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிருங்க. சேட்டைகள் பண்ணுற வேலைக்கெலாம் போகாதீங்க. ஏன்னா இயற்கைக்கிட்ட என்றைக்குமே நம்ம சேட்டைகள் பண்ணக்கூடாது. இது வந்து கிரிஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல, பூமராக இருந்தாலும் பரவாயில்ல. அதுதான் உண்மை. ஸோ இதுக்கு இறங்குறதுக்குன்னு தனி ரூட் ஒன்று கிடையாது. நம்ம தான் இந்த மாதிரி தேயிலை காட்டில் எனக்காவது பார்த்து தான் இறங்கணும். நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ ஏதோ பக்கம் இறங்கணும். இந்த ரூட் எங்கன்னு தான் தெரில. ஓகே, ஐ திங்க் ஓகே நம்ம இதில் அப்படியே இறங்கலாம் போல். இருக்கு ரூட் இருக்குது ரூட். ஸோ ஒரு குறுக்கு பாதை தான் இருக்குது இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா. ரோடு வந்து மோசங்க. நான் சொன்ன மாதிரி பைக்கில் எதுவும் வரவங்க ரொம்ப பார்த்து வாங்க. ரோடு வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. ஓகே, மழை டைம்லலாம் இந்த மாதிரி இடத்துக்கு வராதிங்க. இன்னும் ரிஸ்க் அதிகம். ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு இடம். அது இல்லாமல் வரவங்க இந்த இடத்த நாசமாக்கிடாதீங்க. இருக்கப்படியே அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுங்க. ஏன்னா நிறைய இந்த மாதிரி தெரியாமல் இருக்கிற நிறைய இடங்கள் வந்து தெரிய வந்துச்சுன்னா கூட்டம் வந்து அதிகமாக வந்துடுவாங்க. அதே நேரம் அது பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போயிடும். ஏன்னா இது ஒரு எஸ்டேட்குள்ளே இருக்கிறதுனால நம்ம ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். எப்படி போகிறது? ஓட்டலையே, இங்கே இறங்கி தான் போகணுங்க. ஆமாம், ஷூஸ் எல்லாம் போட்டு ரொம்ப கவனமாக வாங்க.
இல்லைங்க, இது ரோட் இல்லை. சரி, நம்ம போக முடியாது. இந்த பக்கம் போய் பார்க்கலாம். எல்லாமே தண்ணி ரொம்ப சகதியாக இருக்கு. இந்த பக்கம் போகிறது அந்த ரோட்டில் ஏறி கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்க்கலாம். ஐயோ இல்லையே. ஸோ இருங்க, நான் இதை இறங்குறதுக்கான பாதையை கண்டுபிடிச்சிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரே வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தேன், பட் முடியலை. இங்கே ஒரு ரோட் இருக்குது. இல்லை, ரைட், ஓகே, ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன் அந்த ரோடை. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப உள்ளே போகுது. பெரும்பாலும் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது ஊராக்களோட கண்டெக்டோடு வாங்க, அதுதான் நல்லது. அப்போ நீ ஏன்டா போனேன்னு கேட்காதீங்க. நான் ஏற்கனவே இதுக்கு வந்திருக்கிறதுனால எனக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் மட்டும்தான் நான் வந்தேன். ஓகே, வியூ பார்க்கலாமா? ஸோ நைஸ். ஸோ ரொம்ப வழுக்குது இந்த இடம்லாம், ரொம்ப வழுக்குது. ரொம்ப பார்த்து வாங்க. இது தண்ணி அதிகன்றதை விட இந்த இடம் வழுக்கல், கல் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப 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 கவனமாக வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்த பற்றி தெரியாதவங்க தனியாக வராதிங்க. யாரும் இதை பற்றி தெரிஞ்சவங்கள கூட்டிகிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஊர் பக்கம் யார் வந்தீங்கன்னா அந்த ஊர்லேருந்து யாரையாவது இந்த இடத்த கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க. ரொம்ப அழகான ஒரு இடங்க, சீரியஸ்லி அழகான ஒரு இடம். இது நானுமே வந்து எனக்கு ஒரு டிக்டாக் வீடியோவில் பார்த்து தான் போன முறை வந்தோம். ஸோ இந்த முறை வந்ததுக்கும் அதுதான் ஒரு ரீசன், வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக. யோசிச்சு பாருங்கள், இது வந்து இதெல்லாம் வந்து மழை டைமில் அப்படியே மேலே தண்ணி அடிச்சுட்டு வந்து போடப்பட்டிருக்கிற ஒரு இடம் தான், ஐ மீன் மரம் தான். வாவ், சூப்பராக இருக்குல்ல. தண்ணிகளெல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும், அப்படியே இப்படி இருக்குது. அது எல்லாத்துக்குமே நம்ம ஏறி போகலாம், ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக போகணும். நான் மறுபடியும் சொல்கிறதா தான். சப்போஸ் எந்த பக்கமாவது மிஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மேலேருந்து விழுந்தோன்னா அப்படியே கீழே அடித்து வந்து அப்படியே போயிடும். அதனால் அந்த ரிஸ்க்கெலாம் என்றைக்குமே எடுக்கக்கூடாது. ஆட்கள் இருக்கணுங்க, சுற்றி ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாம். இல்லைனா அவ்வளோ ரிஸ்க்குக்கெல்லாம் போகவே கூடாது என்றைக்கும். ஓகே, நம்ம ஜக்கெட்டை வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே வச்சுட்டு வந்தோம்னா திருப்பி நம்ம அங்கே போகணும். ஸோ நான் சொன்னேன்ல, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இப்படிலாம் வந்து இந்த மாதிரி பியர் குடிச்சிட்டு போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாதீங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அடடா, பார்க்குறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்கே.
இப்போ பாருங்கள், இதான் அந்த வியூ. Upcotல Fairlawn waterfalls. ஆக்சுவலி நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ அங்கெல்லாம் குளிச்சிருக்கேன், அதில் குளிச்சிருக்கேன். தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் மழை டைம் வந்துருச்சுன்னா இன்னும் தண்ணி அதிகமாகிடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதிகமாகிடும். அல்லாமல் இந்த கிளைமேட் நம்ப முடியாது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி இடத்துக்கு வரதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அப்படியே நீ இன்றைக்கி வந்து என்னைய கேட்கலாம். நான் வந்து குளிக்கிறதுக்கோ எதுக்கோ வரல, ஜஸ்ட் இதை காட்டுறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். நீங்களும் பார்க்குறதுக்கு வருவீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் இதுக்குள்ளே ரிஸ்க் எடுக்க தொடங்குனீங்கன்னா அது வேற எங்கேயா கொண்டு போய் விட்டுரும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். ஷூஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். என்னோட இந்த ஷூ கொஞ்சம் ஓகே, வழுக்காது. அதனால் நான் அப்படியே நடந்துகிட்ருக்கேன். எனக்கும் அங்கே போகணுன்னு ஆசையாக தான் இருக்குங்க. ஆனால் நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன். தண்ணிக்கிட்ட என்றைக்குமே ரிஸ்க் எடுக்கக்கூடாது, கூடவே கூடாது. சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். தனியாக வந்து குளிச்சிட்டு இருக்கீங்க, இப்படி சொல்லக்கூடாது தான். பட் இருந்தாலும் நான் ரிஸ்க் எடுக்கிறதையும் சொல்லிடணும்ல. இந்த இடத்துல அடிச்சுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால், சப்போஸ் மிஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால், இங்கேருந்து அப்படியே எழுதிட்டு போயிடுவீங்க கீழே வரைக்கும். இந்த இடத்துல பேலன்ஸ் இல்லாமல் கீழே விழுந்தீங்கன்னா கல்லில் தான் அடிப்படுவீங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க சேட்டைகள். ஒரு ட்ரோன் இருந்துச்சுன்னா இன்னும் அழகான ஒரு வியூ பார்க்கலாம். இதோட வியூ பார்க்கலாம். சீக்கிரமே ஒரு ட்ரோன் வாங்கி இதே ஏரியாவுக்கு வந்து ஃப்ளை பண்ணலாம். நம்ம ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க, இந்த மாதிரிலாம் இடம் வந்து பாருங்கள். பட் ரிஸ்க் எடுக்காதீங்க ப்ளீஸ். இப்போ பார்த்தீங்களா, இதெல்லாம் அடிச்சுட்டு வரல. யாரோ இங்கே வந்து சாப்பிட்டு இப்படியே போட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து செய்யாதீங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். நான் இன்னொன்று சொல்லவா, தண்ணி வந்து பாருங்கள் எங்கே வரைக்கும் வந்திருக்குன்னு. இப்படியே அடிச்சுட்டு போயிருக்கு. இன்றைக்கி மழை இல்லாதனால கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதுவும் இப்போ மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா தண்ணி கூடிடும். ஓகே, நான் இதை காட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, இந்த வ்ளாக். யாராவது வரணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு ஆசைப்பட்டிங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி ஹட்டன்லேருந்து சாமிமலை வந்து அப்காட்னு சொல்லுவாங்க. அப்காட் டவுனில் வந்து கேட்டிங்கன்னா ஃபேர்லாண்ட் வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படி போகணுன்னு ஊரில் உள்ளவங்க சொல்லுவாங்க. புதுசாக வரவங்க தயவு செஞ்சு நான் திரும்ப சொல்கிறேன், இதை பற்றி தெரிஞ்சவங்களோட மட்டும் வாட்டர் ஃபால்ஸ் பக்கம் வாங்க. தெரியாதவங்களோட வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. அது வந்து ஹைலி ரிஸ்க். அதனால் வாங்க, வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். விசிட் ஸ்ரீலங்கா, விசிட் அப் கண்ட்ரி. டேக் கேர், பாய்.